உங்கள் ஜோயல் பேசுகிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து இந்த ட்ரெஸ் வந்து இன்றைக்கி ஒரு ஈவெண்ட் வந்து இருந்துச்சு. சரி என்ன ஈவெண்ட்டுன்னு போய் பார்க்கலான்னு பார்த்தா, சரி ஆஃபர் இருந்துச்சு. சரி கிளிக் பண்ணலான்னு கிளிக் பண்ணோம். கரெக்டாக அந்த ஒரு டைமண்டில் வந்து நின்றுச்சு. கரெக்டாக சூப்பராக இந்த ட்ரெஸ் எடுத்துட்டேன். அந்த ட்ரெஸ்ஸு நான் வந்து காமிக்கிறேன். இந்த இது இப்போ என்ன காமிக்குதுன்னு பார்க்கலான்னு பார்த்தேன். ஆனால் ஒரு டைமண்டுக்கு வந்து நின்றுச்சு. நான் லூஸு பையன் போல் நான் வந்து அந்த ஸ்க்ரீன் ரெக்கார்டை ஆன் பண்ணாமல் விட்டேன். இல்லைன்னா நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். நான் தான் தெரியாமல் ஆன் பண்ணாமல் விட்டேன். அப்புறம்தான் இது வந்தோன்னே தான் ஆன் பண்ணுறேன். நான் ஒரு லூஸு பையன். அப்புறம் எப்படியோ கிடச்சிருச்சு. இந்த பண்டில் நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இப்போ இது ஃப்ரீ பண்ணி பார்க்குறேன். ஒன்றுமே வர மாட்டேங்கி. சரி வெளியே வந்துடலாம். வெளியே வந்துட்டு திரும்ப உள்ளே போய் பார்க்கலான்னு பார்த்தா 50 வந்து நின்றுட்டு இருக்குது. சரி விட்டுலாம். சரி விட்டு அந்த ட்ரெஸ்ஸை போட்டு பார்க்கலான்னு வந்து பார்த்தா டவுன்லோட் கேட்குது. சரி டவுன்லோட் பண்ணிட்டு காமிக்கலான்னு பார்க்குறேன். சரி உங்களுக்கு டவுன்லோட் பண்ணிட்டு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ வந்து ஏறுறதுக்கு அந்த லாஸ்ட்டுக்கு வந்துடுச்சு. ஸோ வந்து வந்துடுச்சு. இப்போ வந்து இந்த ட்ரெஸ்ஸு டவுன்லோட் ஆகிடுச்சு. இப்போ இங்கே பாருங்க, இந்த ட்ரெஸ்ஸு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. என்னன்னு தெரில, லக்கா என்னன்னு தெரில. நம்மளுக்கு இந்த ஒரு டைமண்டில் கிடச்சிச்சு கைஸ். நான் 13 டைமண்ட் வச்சுருந்தேன். ஒரு வாட்டி அப்படி தான் இதே மாதிரி ஒரு ஈவெண்ட் வந்து இருந்துச்சு. அப்போ வந்து ஒரு அமௌண்ட் இருந்துச்சு, எனக்கு பிடிச்ச அமௌண்ட்டு. சரி பார்த்தா அது வந்து ஒரு 90% ஆஃபர் இருந்துச்சு. பண்ணால் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். ஒரு 3 டைமண்டில் கிடச்சிச்சு கைஸ். அதுதான் கைஸ் எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. 3 டைமண்டில் கிடச்சிச்சு கைஸ். சூப்பராக எனக்கு கிடச்சிச்சு. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரே ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இன்னொன்று ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.